Hello friends, in this video we see about how we derive the dimensions of each and every fundamental quantities. Okay, so last video enna paathom appadina dimensions na enna dimension analysis edhukku nama use pannuvom homogeneous dimension enna endringada paathirukom ippa vaaga paathom ovvonum eppadi derive pandrathu. So first of all length, so length oda unit vandha namakku enadhu meter, dimensions enna poduvom length na l nu poduvom. मास किलोग्राम किलोग्राम डाइमेंशन वो एम यूनिटा फंडामेंटल यूनिट्स वेरियबल्स फंडामेंटल फिजिकल सेकेंडरी क्वांटिटीज़ यूनिट्स डिराइव பாருங்க ஃபர்ஸ்ட் ஏரியா ஏரியாக்கு நாம என்ன யூனிட் போடுவோம் மீட்டர் ஸ்கொயர் னு போடுவோம் சோ மீட்டர்னா l தான் டைமென்ஷன் அப்ப மீட்டர் ஸ்கொயர்னா l ஸ்கொயர் தென் வால்யூம் வால்யூம்னா மீட்டர் கியூப் டைமென்ஷன் போடுவோம் l கியூப் னு போடுறோம் வெலாசிட்டி பாருங்க வெலாசிட்டினா மீட்டர் பெர் செகண்ட் நாம சொல்லுவோம் மீட்டர் பெர் செகண்ட்னா மீட்டருக்கு டைமென்ஷன் l செகண்ட்க்கு டைமென்ஷன் t டைம் னு சொல்லுதனால t னு போடுறோம் சோ l / t கேன் பீ ரிட்டன் as l t இன்வர்ஸ் இந்த t மேல போகும்போது பவர் வந்தனா -1 ஆ மாறும் நெக்ஸ்ட் பாருங்க ஆக்சலரேஷன் acceleration என்னதோ distance by second square அல்லது change in velocity by time taken velocity க்கு ஆல்ரெடி டைமென்ஷன் இருக்கு l t inverse இருக்கு by time taken னா t போடுவோம் சோ இத மேல பண்றப்போ again t inverse ஆ மாறும் அப்ப l into t power minus 2 நெக்ஸ்ட் பாருங்க fluid mechanics-ல பார்க்கிற ஒரு முக்கியமான ஒரு property density mass density னு படிச்சிட்டு போனீங்களா அந்த mass density நம்ம வந்து எப்படி நம்ம வந்து டைமென்ஷன்ஸ் டிரைவ் பண்றது mass density என்னது mass by volume सो मास्क नम स्टैंडर्ड यूनिट पड़ोम किलोग्राम वॉल्यूमना मीटर क्यूब ना सोलें किलोग्राम डाइमेंशन यूस पड़ी एम यूस पड़नों मीटर क्यूबना एल क्यूब एम डिवाइड बाय एल क्यूब इज द डाइमेंशन फॉर डेंसिटी किलोग्राम पर मीटर क्यूब इज द यूनिट फॉर डेंसिटी नम पाक डाइमेंशन एम बाय एल क्यूब एल क्यूब एम इंटू एल पावर माइनस थ्री मार नेक्स्ट पारेंगे एंगुलर वेलोसिटी एंगुलर वेलोसिटी में इन्ने यूनिट पड़ोम वह लीनियर वेलोसिटी मीटर पर सेकंड एंगुलर वेलोसिटी रेडियन पर सेकंड रेडियन और एंगल और कांस्टेंट सो अदक्कु डाइमेंशन पड़ मुड़िया वेरियबल्स मट्टुम पड़ मुड़ियुम सो वन टाइम नम टी सो वन बै टी कैन रिटन एस टी इनवर्स दट इज द डाइमेंशन फॉर एंगुलर वेलोसिटी सो एंगुलर एक्सेलरेशन एंगुलर वेलोसिटी रेडियन पर सेकंड एंगुलर एक्सेलरेशन रेडियन पर सेकंड स्क्वायर அப்ப இதுக்கு ஆல்ரெடி t minus 1 வந்திருக்கு டிவைடட் பை अगेन t போடும்போது t பவர் minus 2 னு வந்துருக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்ல பாக்குறிய ஒரு இது டிஸ்சார்ஜ் னு சொல்வோம் முக்கியமான ஒரு ஈக்குவேஷன் இந்த டிஸ்சார்ஜ் இருந்தா தான் எல்லாமே ஃப்ளூயிட் ஃப்ளோ த்ரூ பைப்ஸ் எல்லாம் பண்ண முடியும் சோ இந்த டிஸ்சார்ஜ்க்கு நாம என்ன சொல்வோம் பை கண்டினியூட்டி ஈக்குவேஷன் q is equal to av equal to கான்ஸ்டன்ட் படிச்சிப்பீங்க இன்லெட் செக்ஷன்ல எவ்வளவு q போகுதோ அதுவும் அவுட்லெட் செக்ஷன்ல இருக்கிற q வும் ஈக்குவலா இருக்கும்னு சொல்வோம் a1 v1 a2 v2 படிக்கலாம் சோ நாம பேசிக்கா q is equal to av னு எடுக்க போறேன் q னா டிஸ்சார்ஜ் டிஸ்சார்ஜ்னா என்னவா ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ் டிரைவ் பண்ணப் போறேன் அப்படிங்கறத பாருங்க டிஸ்சார்ஜ் equal to av means ஏரியா into வெலாசிட்டி In terms of units, area na meter square, velocity na meter per second. So dimension na mata parin parangla. Meter na l nu poduvom. Appo meter square na l square. Meter na l l divided by second na time puridhu so t. Appo l square into l by t. That is l cube by t. Idha replace panna na agum t mela power panumbodhu minus 1 na maarum. Adanal l cube t power minus 1. Okay va? Next paarenga force. फोर्स ना न्यूटन सेकंड लॉ ऑफ मोशन बड़ी फोर्स इक्वल टू मास इनटू एक्सेलरेशन सो एम इनटू ए मास का यूनिट என்னது என்னது किलोग्राम एक्सेलरेशन के यूनिट मीटर पर सेकंड स्क्वायर இத டைமென்ஷன் மாத்த போறேன் பாருங்க மாஸ்க்கு வந்து நம்ம m னு போட்டுடுவோமா மீட்டருக்கு வந்து l னு போடலாமா செகண்ட்னா டைம் ஓடிது அப்ப செகண்ட் ஸ்கொயர் இருக்கதனால t ஸ்கொயர் அப்ப ml டிவைடட் பை t ஸ்கொயர் இந்த டிவைடட் பை t ஸ்கொயர் நம்ம மேல மல்டிப்ளிகேஷன் பண்ணா என்ன ஆகும் t பவர் -2 ஆ மாறும் ml * t பவர் -2 நெக்ஸ்ட் பாருங்க one of the fluid property How can we derive the fluid properties dimensional analysis for viscosity? Viscosity or dynamic viscosity or absolute viscosity? Viscosity के लिए law है ना दे Newton's law of viscosity. Fluid properties का पढ़ चुके हैं निगे. So अब ऐना चुके थे law अंदर tau is equal to mu into du by dy. The mu इधर constant है, that is called as the viscosity. So mu equal to tau divided by du by dy. वो वो ने ऐना उधर explain मंडरा मार गए. tau na shear stress
du na change in velocity dy na distance ரெண்டு ஸ்கொயர் பிளேட் இருக்கும் அந்த ரெண்டு பிளேட்டுக்கு இடையில வந்து ஆயில் ஃபில் பண்ணிருப்பாங்க ஒரு பிளேட் ஃபிக்ஸ்டா இருக்கு இன்னொரு பிளேட் நம்ம பிடிச்சு இழுக்குறோம் ஒரு வெலாசிட்டில அப்ப எவ்வளவு வெலாசிட்டி சேஞ்ச் ஆயிருக்குது தட் இஸ் தி du dy னா என்னது அந்த ரெண்டு பிளேட்டுக்கும் இன் பிட்வீன் டிஸ்டன்ஸ் என்ன அல்லது இன் பிட்வீன் பிளேட்ஸ் ஃபில் பண்ணக்கூடிய ஃப்ளூயிட் அல்ல ஆயில் ஃபில் உடைய திக்னஸ் என்ன அது டிஸ்டன்ஸ் தான் சோ அது dy னு எடுக்க போறோம் அப்ப தி ஷியர் ஸ்ட்ரெஸ் னா என்னது ஃபோர்ஸ் பை ஏரியா டிவைடட் பை வெலாசிட்டி டிவைடட் பை டிஸ்டன்ஸ் இந்த ஃபிராக்ஷனை நான் எழுதற வரையில எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரிங்க ஃபோர்ஸ் பை ஏரியா डिवाइड बाय ஒரு ஃபிராக்ஷன் இருக்கும்போது ரெசிப்ரோக்கலா மல்டிப்ளை பண்ணா அப்ப டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி இப்போ பாருங்களேன் ஃபோர்ஸ்க்கு ஏரியாக்கு வெலாசிட்டிக்கு இந்த மூணுக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா டைமென்ஷன்ஸ் வந்து प्रीवियस ஸ்டெப்ஸ்ல டிரைவ் பண்ணிருக்கோம் டிஸ்டன்ஸ் மட்டும் டிரைவ் பண்ணல டிஸ்டன்ஸ்க்கு என்னதான் ஸ்டாண்டர்ட் யூனிட்ஸ் மீட்டர் மீட்டர் என்ன பண்ணுவோம் L னு போடுவோம் லெங்த் னு இத நான் சிம்பிளிஃபை பண்ணாடினா நமக்கு m t இன்வர்ஸ் பை L னு கிடைச்சிருக்கு இத L மேல கொண்டு போகும்போது m l பவர் -1 t பவர் -1 திஸ் இஸ் தி டைமென்ஷன் ஃபார் டைனமிக் விஸ்காசிட்டி ஓகே தி நெக்ஸ்ட் ஒன் கைனமேடிக் விஸ்காசிட்டி ஃப்ளூய்ட் ப்ராப்பர்ட்டீஸ்ல டைனமிக் விஸ்காசிட்டிக்கும் கைனமேடிக் விஸ்காசிட்டிக்கும் என்ன ரிலேஷன் கைனமேடிக் விஸ்காசிட்டி தட் இஸ் நியூ ஈக்குவல் டு டைனமிக் விஸ்காசிட்டி பை மாஸ் டென்சிட்டி சோ டைனமிக் விஸ்காசிட்டிக்கு m l இன்வர்ஸ் t இன்வர்ஸ் டிவைடட் பை மாஸ் டென்சிட்டிக்கு प्रीवियस ஸ்டெப்ல டிரைவ் பண்ணிருக்கேன் டென்சிட்டிக்கு என்ன டைமென்ஷன் வேண்டு m l பவர் -3 ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படினா l ஸ்கொயர் t இன்வர்ஸ் னு வந்துருக்கும் திஸ் இஸ் தி டைமென்ஷன் ஃபார் கைனமேடிக் விஸ்காசிட்டி லாஸ்ட் ஒன் பவர் பவர் நம்ம என்ன யூனிட் சொல்லுவோம் வாட்ஸ் னு சொல்லுவோம் வாட்ஸ் கேன் பீ ரீப்ளேஸ்டு பை ஜூல் பெர் செகண்ட் ஜூல் கேன் பீ ரிட்டன் அஸ் நியூட்டன் மீட்டர் பெர் செகண்ட் சோ நியூட்டன் இது யாரோட யூனிட் ஃபோர்ஸோட யூனிட் நான் ஃபோர்ஸ்க்கு ஆல்ரெடி டைமென்ஷன்ஸ் எழுதி வச்சிருக்கேன் அது வந்து mlt பவர் -2 மீட்டர்னா l போடுவோம் செகண்ட்னா டைம் ஓட டிவைடட் பை t இத சிம்பிளிஃபை பண்ண அப்படினா எனக்கு ml ஸ்கொயர் t -3 னு வந்துருக்கு சோ இப்டி தான் ஒவ்வொரு குவாண்டிட்டிஸ் நம்ம வந்து டைமென்ஷன்ஸ் வந்து டிரைவ் பண்றது சோ SI யூனிட்ஸ் சிம்பிளியா புரிஞ்சிட்டு அப்படினா நம்ம அத பேஸ் பண்ணியே டைமென்ஷன்ஸை டிரைவ் பண்ணிரலாம் ஓகேவா ஏதோ டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க கிளாரிஃபை பண்றேன் Thank you for watching this video. Thank you.